Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். இன்னைக்கு கொஞ்சம் டிஃபரண்ட் ஸ்பெக் இருக்கிற பைக்கான GV300S BOBBER பைக்கோட ஃபுல் டீடைல்ஸை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஹியோசங் அப்படிங்கிற கொரியன் பிராண்ட் பைக்கு. ஏற்கனவே GT அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் பைக், அதுக்கப்புறம் அக்வேலா அப்படிங்கிற க்ரூசர் வண்டி எல்லாம் இந்த பிராண்டில் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக குளோபலில் பார்த்தோம் அப்படின்னா BOBBER க்ரூசிங் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் வந்து 2 பைக்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. 125 சிசிலையும் இங்கே பார்க்குற நீங்கள் 300 சிசி செக்மெண்ட்லேயும் வந்து பைக் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து GV300S அப்படிங்கிற 300 சிசி பைக் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் 125 சிசியில் இருக்கிற பைக் பற்றி GV125S அப்படிங்கிற மாடல் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு JC Tech தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாபர் பைக் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவுட்டர் பார்ட்ஸ் வந்து அதிகமாக இல்லாமல், அதாவது ஓரளவுக்கு தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி ஒரு நேக்கடு டைப்பில் இருக்கிற க்ரூசிங் பைக்கை தான் பாபர் பைக் அப்படின்னு சொல்லுவாங்க. மட்கார்டும் பார்த்தாலும் ஷார்டன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சைடு இன்ஜின் லேஅவுட்டும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வெளியே தெரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஹியோசங் GV300Sம் பார்த்தோம் அப்படின்னா பாபர் செக்மெண்ட்டில் இருக்கிற பைக் அப்படிங்கிறதுனால பர்ஃபார்மன்ஸ் சைடும் சரி பெஸ்ட்டாகவே நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. 1978 ஹியோசங் மிஷின் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து 1979 டெக்னிக்கல் மற்றும் இன்ஜின் டைஅப் வந்து சுசுகி மோட்டார்ஸோடு வச்சாங்க. GV300S பைக் பார்த்தோம் அப்படின்னா 2 கலர்ஸில் இருக்குது. மேட்டி பிளாக்லையும் அதுக்கப்புறம் மேட்டி ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த மேட்டி ஆரஞ்சு கலரில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு ஹெட்லாம்போட அந்த அவுட்ரு கவரு, அதுக்கப்புறம் டேங்க்கு கலரு, மட்கார்டில் வந்து ஆரஞ்சு கலர் ஸ்டிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி எல்லாமே வந்து பிளாக் கலர் வெர்ஷனோட காமன் டிசைன் தான். ப்ரைஸை பொறுத்தவரை ஓவர்சீஸ் மாடலில் பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக வந்து 4 லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இந்த பைக்கில் இருக்க இன்ஜின் வந்து 295.9 சிசி இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. 60 டிகிரி வீட்டுவின் இன்ஜின் வந்து இருக்குது. நார்மலாக வந்து ஓரளவுக்கு 70 டிகிரியில் வந்து வீட்டுவின் கொடுப்பாங்க. இது கொஞ்சம் காம்பேக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 70 டிகிரிலேருந்து 60 டிகிரி அப்படிங்கிற டிசைனில் வந்து இதை பண்ணியிருக்கிறாங்க. SOHC அதுக்கப்புறம் 8 வால்வ்ஸ் இன்ஜின் வந்து இருக்குது. லிக்விட் கூல்டு செட்டப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரேடியேட்டரும் வந்து நல்லா லீனாக உள்ள அந்த ஃப்ரேம்குள்ளே வர மாதிரி காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவல் இன்ஜின் லேஅவுட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளியே வந்து பார்க்குறதுக்கு வந்து சூப்பராகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பவர் பொறுத்தவரை 29.4 PS வந்து 8500 RPMலையும், டார்க் வந்து 25.6 நியூட்டன் மீட்ரு 6500 RPMலையும் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸ்ட்ரீட்டில் வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டாக இதை நம்ம க்ரூஸ் பண்ணுறதுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் சைடும் சரி டிசைன் சைடும் சரி சில விஷயங்களை வந்து நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. லோ RPMல ஹை டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்ஜின் கூலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிளேட்டிங்லெஸ் ஹை சிலிக்கான் கண்டெய்னிங் அலுமினியம் ஏஜென்ட் இருக்கிற மாதிரியான மோனோ பிளாக்கில் வந்து இதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சைடு மவுண்டட் ஏர் கிளீனர் டிசைனு, ஆத்தென்டிக் பாபர் ஸ்டைலில் லோ மற்றும் லாங் பாடி டிசைனு, ஃப்ளாட் ஹேண்டில் பாரு, ஷார்ட் அண்ட் மட்கார்டு இதெல்லாம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. கூடவே வந்து டியர் ட்ராப் டேங்க் டிசைனு, அதுக்கப்புறம் 3D பாபர் எம்பலம் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்குது. நேரோ V டைப் இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. லோ சீட்டு ஹைட்டு, இப்படியும் வந்து ஒரு பாபர் பைக்குக்கு தேவையான சில நல்ல யூனிக் ஃபீச்சர்ஸும் வந்து இந்த பைக்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினில் வந்து 6 ஸ்பீடு கியர் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரேம் வந்து டபுள் கிரேடல் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சஸ்பென்ஷனை பொறுத்தவரை ஃப்ரண்ட்டில் வந்து 35 mm டெலஸ்கோபிக் ஃபோர்க்ஸும், அதுக்கப்புறம் ரியரில் வந்து ட்வின் ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக வந்து இந்த க்ரூசர் டைப்பு இந்த மாதிரி பாபர் டைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரியரில் வந்து ஏன் ட்வின் ஷாக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ வந்து ரியர் சஸ்பென்ஷன் பற்றி டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே வந்து டிஸ்க் செட்டப்பில் தான் வருது. ஃப்ரண்ட் டிஸ்க் சைஸ் பார்த்தோம் அப்படின்னா டயா 270 mm அப்படிங்கிற சைஸ்லையும், ரியரில் வந்து டயா 250 mm அப்படிங்கிற சைஸ்லையும் ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே வந்து ABS செட்டப்போட கொடுத்துருக்குறாங்க. டயர் சைஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 16 இன்ச்சு 120/80 அப்படிங்கிற செக்ஷன்லையும், ரியரில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டோட கொஞ்சம் சின்னதாக 15 இன்ச்சு 150/80 அப்படிங்கிற செக்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 12.5 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் சின்ன டேங்க்கு தான். வெயிட்டை பொறுத்தவரை 172 kg அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. 300 சிசி பைக்குக்கு வந்து இது ஒரு நார்மலான வெயிட்டு. ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கும் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. வீல் பேஸ் வந்து 1425 mm அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 175 mm. சீட்டு ஹைட்டை பொறுத்தவரை முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க.
பைக்கோட ஓவரால் டிசைனு ஸ்பெக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேடியேட்டர் ஸ்டைலு நல்லா லாங்காக பைக்கிலேருந்து வெளிப்புறம் வராத மாதிரியும், வீட்டுவின் இன்ஜின்லேருந்து எக்ஸாஸ்ட் பைப்பு கொடுத்துருக்குற ஸ்டைலு, அதுக்கப்புறம் சைடு பேனலு, பெரிய அகலமான டயர்ஸு, பெரிய சீட்டு டிசைனு, இதெல்லாம் வந்து ஒரு காம்பாக்டான பாபர் க்ரூசர் பைக்காக இருக்குது. தொடர்ந்து வந்து இவங்களோட 125 சிசியில் இருக்கிற ஹியோசங் GV125S அப்படிங்கிற பைக் பற்றி வீடியோ நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டுவின் இன்ஜின்னு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.